போயஸ் கார்டன் பக்கத்துல இருக்க ஃப்ளவர் ஷாப்புக்கு போயிட்டு ஒவ்வொரு பூவா வந்து பொறுக்கி ஏதாவது ஒன்று வாடி இருந்தா எங்க போக தெரியுமா கொன்றும் உன்னைய அப்படின்னு சொல்லி நானே பிக் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பெரிய ஃப்ளார் ஒவ்வொரு ஃப்ளாரா பிக் பண்ணி அதை கட்ட சொல்லி அதை எடுத்துக்கிட்டு போய் அவர் வீட்டில் போய் உட்காந்துட்டோம். நான் வீட்டில் உட்காரலாம். சோழா ஷட்டன் கிட்ட வெயிட் பண்றோம். ஐஸ்வர்யா மேம் ஃபோன் பண்ணி இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா இருக்காரு சார், அதனால கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன், இன்னொரு நாள் பார்க்கலாம். மேடம் பக்கத்துலேயே நிற்கிறேன் மேடம், சாயங்காலம் 6:30 இங்கே வெயிட் பண்ணுறேன் மேடம், நீங்கள் ஊன்னு சொல்லுங்க சரியா 1 மினிட்ல வீட்டு வாசல்ல நிற்பேன் மேடம் அப்படின்னு. சரி உடனே வாங்க அப்படின்னாங்க. கரெக்டாக போய் நின்றுட்டேன் வீட்டு வாசல்ல. அப்படி ஸ்டாப் பிளாக்ல நின்று நம்ம டஜாயிங் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே பார்க்கணும் விருப்பப்படுறானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் உட்காருங்க சார் வர. நான் அப்படியே அவரோட ஹாலில் உட்காந்துருந்தேன். ஹாலில் அப்படியே உட்காந்துருக்கேன். டென்ஷன் ஆக ஆரம்பிச்சு சார். ஃபுல்லாக நான் வந்து கடவுளை தரிசிக்க போறேன் அப்படின்ற லெவல்ல ஒரு ஃபீல் சார். எல்லாருக்குமே இருக்கும், ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. அப்படியே இருக்கேன். அப்படியே வந்துட்டு வாங்க சார் கூப்பிடுறாங்க அப்படிங்கும்போது நான் அப்படியே ஸ்லோவா எந்திரிச்சு உள்ள போலாமா அந்த தயக்கத்துல வரேன். சல்லுன்னு அப்படி வந்தார் சார். ஏய் சிவா அப்படின்னு உள்ள நடந்தாரு. காலி